guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம்னா நம்ம எஸ்கே சர்வீஸ் காஃப் இந்த மாதிரி பக்காவான ட்ரெஸ் ப்ரோ பிளேயர் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்க போகிறோம். எப்படி வாங்கணும் இதெல்லாம் எப்படா இவ்வளோ பெரிய ஆளுன்னு கேட்குறீங்க. அவ்வளோ பெரிய ஆள் நம்ம இல்லை, நம்ம ஏற்கனவே எப்போ பார்த்தாலும் டம்மி பீஸ் தான். கேஸ் இது வந்து ஆக்சுவலாக ஒரு கிளிச், இது ஒன்றும் ஹேக் இல்லை, பேண்ட் ஆகாது எதுவும் உங்கள் அக்கௌண்ட்டில். இது ஆக்சுவலாக ஒரு கிளிச். இந்த ஃபைல் வந்து ஃப்ரீ ஃபயரோட உங்களோட ஃபோன் ஸ்டோரேஜில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த மாதிரி சும்மா நம்ம ஒரு ப்ரோ பிளேயர் நம்மளுக்கே வெறி ஆகல இந்த ட்ரெஸ்ஸில் போட்டால், அதுக்காக நான் உங்களுக்கு மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கைஸ், இந்த வீடியோ நான் மறக்காமல் நம்ம சேனலில் வீடியோக்குள்ளே போக முடியாது, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேண்ணே. கைஸ், நம்ம அந்த என்னென்ன தேவையான ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாம் பார்த்துடலாம். அப்படியே நம்ம கலெக்ஷனும் பாதி பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ட்ரெஸ்ஸில் பாதி கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கன் கலெக்ஷன் தான் கிட்டத்தட்ட பார்க்க முடியும். இந்த ராக் ஸ்டார் ஹேர் ஸ்டைல் போட்டாலே நம்மளுக்கு இந்த ஹேர்ஸ்டைல் வந்துட்டு வெள்ளை கலர் சிங்கிச்சான் தொடப்பட்ட பிஞ்சிச்சான்னு. இது வந்து மிஸ்ட்ரி ஷாப்பில் ஃபஸ்ட்டு ஊற்றாங்க ரொம்ப நாள் முன்னாடி. எல்லா டிஃப்ரென்ஸில் அதுக்கப்புறம் இது ரீடியம் பண்ணி வாங்க உள்ள ஒரு கோட் ஷூட், அதோட இது மண்டை. இது வந்து கொண்ட மண்டை ஆகிடுச்சு. நம்ம குட்டி கோக்கில் போட்டுப்பார் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோல்டு ராயல் ஹேர் ஸ்டைல் வந்து நம்ம கொரோனா வைரஸ் ஹேர் ஸ்டைல், அதாவது டாக்டர் பண்டல் அந்த பண்டலோட ஹேர் ஸ்டைல் வந்துருக்கு. அதுக்கப்புறம் வேறு இந்த ஆரஞ்சில் இது ஒரு ரீடியம் பண்ணி எடுப்போம் F11. இந்த ரைஸ் ஸ்டார் போட்டு வேறு மாடலில் அந்த மாதிரி ஆச்சு. அதுவும் எஸ்கே சர்வீஸ் காஃபும் சேர்த்து, அது ஏசியன் ஸ்காஃப் எஸ்கே சர்வீஸ் போட்டிருப்பாரு. ஓகே, இதெல்லாம் எதுவும் டிஃப்ரென்ஸ் இல்லை, இது எதுவும் மாறல, இதுவும் எதுவும் மாறல. வேறு என்ன மாதிரிக்கு பார்த்தா இந்த கோல்டு ராயல் போட்டால் இந்த தாடி வந்தது, கண்ணாடி வந்து தொப்பி வந்தது. ஆனால் இந்த கண்ணாடியில் மட்டும்தான் கருப்பாக இருக்கும். என்னென்ன கட்டையில் செஞ்ச மாதிரி இருக்குது கண்ணாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் மாறல. அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி நிறைய பேர் ஈவெண்ட்டில் விட்டாங்க, நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இந்த கண்ணாடி வந்தால் எஸ்கே சர்வீஸ் ஸ்காஃபாக மாறுது, அதாவது ஏஷியன் ஸ்காஃப். இந்த ஸ்காஃப் வேறு லெவல் ஸ்காஃப் சொல்லலாம். இந்த ஸ்காஃப் கூட வாங்கிட்டு சும்மா வேறு லெவலில் பார்க்கலாம். மூஞ்சில் எதுவும் மாறல. அதுக்கப்புறம் இந்த இதுவும் மண்டையில் மட்டும் நடுவில் மட்டும் வெள்ளை கலரில் மாதிரி இருக்குது, வேறு எதுவும் மாறல. ட்ரெஸ்ஸில் போய் பார்த்தா இது மாறலை. இது மட்டும் டவுன்லோட் பண்ண முடியல, அது மட்டும் கொஞ்சம் டிஃபால்ட் இருக்குது. இது வந்து பைரட் ஹெட் பாஸ் ட்ரெஸ்ஸாக மாதிரி இருக்குது, நம்மளோட ஓசி ஹெட் பாஸ் ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் வேறு இதுவும் மாறலை. அடுத்து சீக்கிரமாக போடான்னு சொல்லுவீங்க. அப்படியே கலெக்ஷன் சேர்த்து பார்த்துருங்க சும்மா. அப்புறம் பார்த்தா இதுனா கச்சா முச்சான்னு வந்துருக்கு இந்த ட்ரெஸ்ஸு. ஸோ இது கொண்ட மண்டையில் ஃபஸ்ட்டு முன்னாடி அந்த ஃப்ளிப்கார்ட்டில் விட்டாங்களே, அதோட கொண்ட மண்டை நீங்கள் கருப்பு கலரில் அதோடது. இது வந்து நம்மளோட பல நாள் கனவு ஜெர்சி வாங்குறது, ஜெர்சி ரீடியம் கடை வாங்குறது. அதுக்கப்புறம் இது மாதிரில இதுதான் இன்க்யூபேட்டர். இது இங்கே வந்து பார்த்தா கச்சா முச்சா இருக்குது, மேட்ச்சில் செம்மையாக இருக்குது. இது இன்க்யூபேட்டர் தான், மண்டையில் வந்து ஒரு மாதிரி ஹெல்மெட் மாதிரி போட்டிருப்பாங்க அந்த இன்க்யூபேட்டர். இது அதோட ட்ரெஸ். இது பேண்ட்டில் வேறு லெவலில் வந்து ட்ரெஸ் மட்டும் தான் என்னாச்சுன்னு தெரியல, கொஞ்சம் வந்துருக்கு, வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் நம்மளோட 6 பேக்ஸ் பேஸ் இந்த ட்ரெஸ் தான் நம்மளுக்கு ஃபுல் ஹேண்ட் ட்ரெஸ்ஸாக மாதிரி இருக்குது. இந்த ஃபுல் ஹேண்ட் ட்ரெஸ்க்கு நல்லாயிருக்கும், நல்லா பல நாள் கனவு இருக்கும். இதேமாதிரி செகண்ட் லைட்டு அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. இது வந்து பன்னி, அது ரேபிட் ட்ரெஸ். இதுக்கு மட்டும் என்ன கண் தெரில. இதுதான் நிறைய செகண்ட் லைட்லாம் பண்ண முடியுது உங்களுக்கும். செகண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் டாப் கிரிமினல் அதெல்லாம் பண்ணணுன்னா சொல்லுங்கள், ரெட் கலர் டாப் கிரிமினல் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த யங்ஸ்டார் ட்ரெஸ் போட்டால் இந்த ட்ரெஸ்ஸாக மாறிடுது, நானும் டைமண்ட். இது முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்கள் அக்கௌண்ட் எதுவும் பேண்ட் ஆகாது, இது ஆக்கோயில் ஆக்சுவலி இது ஒரு கிளிச்சு, இதனால் உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளமும் வராது. அதுக்கப்புறம் இது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாது சொல்லிட்டேன், உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அதுக்கப்புறம் வேறு என்ன மாதிரி பார்க்குறேன், அந்த ராக் ஸ்டார் பேண்ட்டு போட்டால் நம்மளோட ஜாஸ் பேண்ட்டாக மாறிடுது, சும்மா நல்லா இருக்குது. நம்ம டேக்கு ஜாஸ் பேண்ட் இருக்கானா. ஓகே, அடுத்தது வேறு எதாவது மாதிரி இருக்கா? இந்த மாறலை. இப்போ பாருங்கள், அந்த பேண்ட்டு பார்த்தீங்களா, அந்த கொண்டமுடி பேண்ட்டு சும்மா நல்லா இருக்குது. அது பேண்ட்லாம் பக்கம் வந்துருக்கு. அப்புறம் ஜாஸ் பேண்ட் நம்மகிட்டே இருக்குது. பேண்ட்டு வேறு ஏதாவது இந்த ஒரு பேண்ட்டு மாட்டிருக்கோம், இது செம்மையாக இருக்கும். இது ஃபீமேலுக்கு நிறைய பேருக்கு இருக்குது, ஆனால் மேலுக்கு இன்னும் நம்ம சர்வரில் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. வேறு சர்வரெலாம் பார்த்துருக்கேன், வேறு எதாவது மாதிரிலாம் ஸ்டோருக்கு போய் பார்க்கலாம் எதாவது மாதிரி இருக்கான்னு. ஸ்டோரிலேயும் எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் எதுவும் மாறலைன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இது மாறல. ஸ்டோர்லேயே எதுவும் மாறலை எனக்கு தெரிஞ்சு. வேறு எதுவும் மாறலை. ஆல்மோஸ்ட் எதுவும் மாறல.
இது எதுவும் மாறலன்னு தெரிஞ்சு. ட்ரெஸ்ஸஸில் எதாவது மாறி இருக்கும். இதை பார்த்தீங்களா, 6 பேக்ஸ். ஆக்சுவலி இது கரும்பு கொஞ்சம் மாதிரி ஆக்கி விட்டானுங்க. வேறு எதுவும் மாறல. சரி, ஓகே கைஸ், இது எப்படி பண்ணணும்னு பார்க்குறது போகிற மாதிரி மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிங்க. இப்போது சீக்கிரம் ஒரு லைக் போட்டு அது ஆக மாட்டீங்க, லைக்கை போட்டுருங்க. ஓகே, சரி. முதல்ல க்ரோம் பையில் நான் ஐக்கானை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு டவுன்லோட் பண்ணால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அது அமுக்கி உள்ள போனால் பச்சை கலர் டப்பா இருக்கும், ஒரு மாதிரி ரெக்டாங்ஸு பாக்ஸ். அந்த பாக்ஸ் அமுக்கினாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோடில் போயிட்டு அதை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொன்று ஆப் ஏற்றணும், ஜெட் அச்சீவர். அதுவும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க முடியல நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பேன். இல்லைனா நான் ப்ளே ஸ்டோரில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வேர்டு ஏதோ டார்க் வேர்டு அதுமாதிரி ஒரு ஃபைலு. அதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோரில் உங்களுக்கு போய்ட்டு ஜெட் அச்சீவர் போட்டால் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த free fire டிடிஹெச் ஃப்ரீ ஃபயர் வந்தால் அதை வந்து ஹோல்டு பண்ணி காப்பி பண்ணணும். அப்புறம் மேலே டவுன்லோட் இருக்குல்ல, அதை அமுக்கணும். அதை அமுக்கினா டிவைஸ் அதாவது மெமரிஸ் வரும். அதில் இந்த ஆண்ட்ராய்டு அண்ட் டேட்டா. அதுக்கப்புறம் அது கீழே வந்து க்ரீன் கலர் பட்டன் இருக்குல்ல, அதை அமுக்கி அப்ளை டு ஆல் ஃபைல்ஸ் போட்டுருணும். அதுக்கப்புறம் ரீப்ளேஸ் கொடுத்துடணும். நான் ஏன் பண்ணலைன்னா நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு பண்ணிக்கிற முடியல. ஆனால் கன்ஃபார்ம் வரும், கன்ஃபார்ம் பக்கா வரும் உங்களுக்கு. ரீப்ளேஸ் அமுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை டு ஆல் ஃபைல்ஸ் கொடுத்துட்டா, அப்ளை டு ஆல் ஃபைல்ஸ் அமுக்கிட்டு ரீப்ளேஸ் வாயில் ரொம்ப வளருது. எஸ், மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே இருக்க பெல் ஐக்கானும் அமுக்கி விடுங்க, ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ போடுறது இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் என்ன போடலாம், அதாவது உங்களோட டாப் கமெண்ட் ஏதாவது போடுறேன். ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ், ப்ளீஸ் கைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. ஓகே, பாய். Chegou a hora, solta o som. Bye.